2 person. Okay. And one beef burger with cheese. And you have soft drinks? Yeah. Pepsi, Coke. Yeah. One Pepsi. And one red tea with me. ஹாய், நாங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு ஃபுட் ட்ரக் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் போகிற டைமில் அந்த ஃபுட் ட்ரக் ஓப்பன் ஆகலை. 7:30க்கு அப்புறம் தான் இந்த ஏரியாவில் இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் த ஃபுட் ட்ரக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்களாம். சரி, ஓப்பனாக இருக்கிறது ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதை செலக்ட் பண்ணோம். ஏன் தெரியுமா? அதோ கிரில்ஸ்ன்னு எழுதியிருக்கா, அந்த ஒரு காரணத்துக்காக. நம்ம வீட்டில் பார்பிக்யூ பண்ணும்போது சின்ன ஸ்டவ்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை எலக்ட்ரிக்கல். அதனால என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசணுன்னே அவர் ஆரம்பிச்சிட்டாரு. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஃபேன் எப்படி ஓடுது, எலக்ட்ரிசிட்டி எப்படி இது பண்ணுறாங்க, பிளா பிளா பிளா. ஏன்னு கெஸ் பண்ணுங்கள், சார் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரில். அதனால நம்ம முன்னாடியே ஃப்ரெஷ்ஷாக மீட் கொண்டு வந்து they will start grilling outside. நீங்கள் வந்து அவங்க எடுக்கிறது எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ஹைஜீனிக்காக இருக்கா, எல்லாம் பார்க்கலாம். அண்ட் ஐ லவ்ட் தேர் மிக்ஸ்ட் கிரில்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு வந்து மிக்ஸ்ட் கிரில்ஸ்னால எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து த கபாப் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஜூஸியாக. இட் வாஸ் ரியலி நைஸ். கூடவே ஹமூஸ் பர்ஃபெக்ட் காம்பினேஷன் மாதிரி தான் எனக்கு இருந்தது. வின்டரில் போய் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கோல்ட் வெதர், ஹாட் ஃபுட் பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். நாங்கள் போகிற அன்றைக்கி வந்து ஒரு காம்போவும் கொடுத்துருந்தாங்க. 1 BDக்கு பர்கர், ஃப்ரைஸ் அண்ட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். ஓகே சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடாது, நாட் குட் ஃபார் ஹெல்த், எல்லாம் தெரியும். பட் நம்ம என்ன பண்ண முடியும், காம்போ அவங்களா தானே தந்தாங்க. இந்த பர்கர் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மேபி அவங்க இதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. உள்ளே ரொம்ப பிளண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் வெஜ்ஜீஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து மறுபடியும் இதே டிஷ் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, மிக்ஸ்ட் கிரில்ஸ் டெஃபினெட்லி நான் ட்ரை பண்ணுவேன். ஐ வில் ஈவன் ரெக்கமெண்ட் இட் டு அதர்ஸ். பர்கர் மேபி ஆவரேஜாக தான் இருக்குது. ஆனால் அவங்க வீட்டில் இருக்க குட்டி பிள்ளைங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். பிகாஸ் லாட் ஆஃப் ப்ளே ஏரியாஸ், ரைட்ஸ், சுற்றி ஃபுல்லாகவே அவங்களுக்கு என்டர்டெய்னிங்காக தான் இருக்கும். அப்புறம் நம்ம காஃபியை மறக்க முடியுமா? அப்புறம் காஃபி கோச்சிக்கும்ல. ஸோ இந்த காஃபியை விட எனக்கு இது கூட கொடுத்துருந்த ஸ்பூன் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ until I see you again, bye bye.